நம்ம பாட போகிறோம். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல்லு நீரையா, ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீர், சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். இது ஒரு நல்ல வாக்குத்தத்தமான பாடல். என்னோடு கூட சேர்ந்து இந்த வாக்குத்தத்த பாடலை எல்லாரும் உற்சாகமாய் எனக்காக தான் நீங்க செய்திருக்கிறீர் சொல்லி இருக்கிறீர். நம்முடைய தேவன் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு மட்டுமல்ல, அவர் நமக்கும் தேவனாய் இருக்கிறார். அதனால சேர்ந்து பாடி ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்த போறோம். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, ஏ பெத்தே இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். சொல்லுவோம், ஏ பெத்தே வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஒரு விசை கூட தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்று பூமியின் தூளை போல் உன் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தார். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றிரே, பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றிரே, பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டோம், சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே. கரங்களமால தட்டி ஏ பெத்தே இது வானத்தின் ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர், சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். சேர்ந்து ஏ பெத்தே வானத்தின் வாசல், ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தே பெத்தே வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரொம்ப அழகான பாட்டு. அதனுடைய மூணாவது சரணத்தை நம்ம பார்க்கும்போது, செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து
என்னை கனப்படுத்தினீர். தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். இந்த பாட்டுல ரொம்ப அழகான ஒரு வரி என்ன அப்படின்னா, சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன்னு யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் அவனுக்கு அப்படியே நிறைவேற்றினார். இன்றைக்கு இந்த உபவாச ஜபத்தில் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில, நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு நிறைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் கொடுத்தாரு பாஸ்டர். அது நிறைவேறுமா என்னன்னு எனக்கு தெரியல. அது நிறைவேறதற்கு சாத்தியம் ரொம்ப குறைவா இருக்குது. ஏன் அப்படின்னா, சூழ்நிலை எல்லாம் பார்த்தா எனக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம் அப்படியே தலைகீழா இருக்கிற மாதிரி இருக்குது. இல்ல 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 இல்ல, அவனுடைய வாழ்க்கையில் அப்படிதான் ஆரம்பம், அப்படிதான் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றினார். திரும்ப தன்னுடைய தகப்பனாருடைய வீட்டிற்கு அவன் வருவான் என்று அவன் நினைக்கவே இல்லை. ஆனா அவன் வெறுங்கையாய் போனான். அதான் சொல்றான், வெறும் கோலும் கையுமாய் போன அவனை ஆண்டவர் பரிவாரத்தோட திரும்பி வர பண்ணினார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்னைக்கு 4வது நாள் இந்த உபவாச ஜபத்துல உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தம், நீங்கள் விசுவாசித்த வாக்கு தத்தம் ஒன்றும் தரையிலே விழப்போவதில்லை. நிச்சயம் ஆண்டவர் அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். ஆமீன். சேர்ந்த அந்த வரிகளை மட்டும் நம்ம பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்தினீ, தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றி. செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவே, தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவே. செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவே, தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை கனப்படுத்துவே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீ. சொல்லோ, சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீ. இது வானத்தின் வாசு, என் ஏசையா ஆசீர்வாதத்தின்